स्टूडेंट्स नम्ब प्रीवियस क्लास सेवन्थ प्रॉब्लम पातम पाती आर थ्री प्लस टू आर वन स्टेपो नम्ब स्टाप आंसर वह पातना जीरो नयन माइनस फोर तौस सिक्सटीन तउस नम्बर वैल्यू वह अद्क आगुमेंटेड मैट्रिक्स नम्ब जीरो वरण अम्ब वह आर वन एंत विध चेंजसूम पड़ मुड़ा आना आर टू आर थ्री नम्बर पड़ा चेंजस् नम्ब सॉल्व पड़ मुड़ी अब एपड़ी अब पाती इं नयन इं एट अल्यूव आर टूव नयन मल्टिप्ले पड़नों आर थ्री एट मल्टिप्ले पड़ी मैनस्टीना इतना आटोमेटिका नमुक जीरो वं इंब चेक पड़ी पाकल ओके वो ना सैडल रफ्वर पटे प्लेस पता ना इंपें वो रफ्वर नहीं कलकुलेटर यूस पड़ेद ईसिया ओके आर थ्री ना इन पड़ेना आर थ्री एट मल्टिप्ले पड़े माइनस नाइन आर टू नाइन आर टू मल्टिप्ले पड़े सर ओके इन इंबा चेंजस् पड़पर अब पाती माइनस वन थ्री वन फाइव थाउजेंड फाइव हंड्रेड नेक्स्ट जीरो एट फाइव एटीन थाउजेंड फाइव हंड्रेड नेक्स्ट वो आर थ्री नम्बर चेंजस् पड़पर ओके आर थ्री इत जीरो विटिड़ें ऐसे जीरो नाम एं वाले मल्टिप्ले पड़ा जीरो नंबर्स मट नाक इं रफर पड़े बाहर नयन एट मल्टिप्ले पड़ी सेवेंटी टू माइनस एट फोर सर थर्टी सिक्स नेक्स्ट सिक्सटीन इंटू नम्ब एट मल्टिप्ले पड़ो सिक्स एट सर फार्टि एट रिमैंडर फोर नेक्स्ट वो वन एट सर एट एट फोर वह पाती ट्वल अन टू एट ट्रिपल जीरो ओके नेक्स्ट वह पाती आर टू नयन एट सर सेवेंटी टू नेक्स्ट फाइव नयन सर फार्टि फाइव नेक्स्ट वन एटी फाइव मट नम्बर पड़ना नयन मल्टिप्ले पड़ा नयन फाइव सर फार्टि फाइव रिमैंडर फोर एट नयन सर सेवेंटी टू सेवेंटी टू और फोर सेवेंटी सिक्स सेवन वन नयन सर नयन नयन सेवन आड पड़ी सिक्सटीन अक्सटीन फाइव जीरो डबल जीरो माइनस पड़ना उ कलकुलेटर नहीं ईसिया पड़ी माइनस पड़ी के ओके सेवेंटी टू सेवेंटी टू पा जीरो रेमे माइनसा आड पड़ी के सिक्स फाइव इलेवन रिमैंडर वन फोर थ्री सेवन सेवन वन एट माइनस एटी वन नेक्स्ट इत वैल्यू पांग इत माइनस्टा जीरो जीरो पचना जीरो नेक्स्ट वह पाती जीरो जीरो फाइव पोचना फाइव इं रिमैंडर वह पाती नम्बर सेवन सेवन सिक्स पोचना वन ओके इतना वैल्यू अधिकमा अक्सटीन तउसन कलकुलेटर यूस पड़ी की वन टू एट ट्रिपल जीरो सब्ट्रैक्ट पड़ी जीरो जीरो फाइव सिक्स एट पोचना सिक्सटीन एट पोचना एट इं वो फाइव वो फाइव टू पोचना थ्री ओके नमक वैल्यू एना वर्द थ्री एट फाइव हंड्रेड वर्द माइनस वर ओकेवा इत व्यूल नाम पड़पन इं अल पड़पर जीरो माइनस इं जीरो इंवे माइनस्टी वन माइनस थ्री तउस एट फाइव हंड्रेड इतक मेल नम्बर वैल्यू वो नम्ब जीरो को नमक मेतड अब पाती नम्क मेतड वन ओके डियर स्टूडेंट्स इतना और मिस्टेक आर्टी टू वरण ना थर्टी सिक्स पटे माइनस सेवेंटी सेवन इतना वह पाती सेवेंटी सेवन आंसर सेवेंटी सेवन ओके इतना इतना मैट्रिक्स अब पाती रैंक थ्री मैट्रिक्स देयरफॉर रो ऑफ ए इक्वल टू रो ऑफ ए कमा बी इक्वल टू वह पातना थ्री इक्वल टू नंबर ऑफ अननोन्स इंबर एदलामा माइनस वन थ्री वन जीरो एट फाइव
ஜீரோ ஜீரோ மைனஸ் 77 இன்ட்டு என்ன ஃபார்மேட்டில் எழுதுவீங்க? எக்ஸு ஒய் இசட் ஈக்குவல் டு 5500, நெக்ஸ்ட்டு 18500, நெக்ஸ்ட்டு மைனஸ் 38500. ஓகேங்களா? இப்போ இந்த வேல்யூ வந்து மைனஸ் 77 இசட் ஈக்குவல் டு மைனஸ் 38500. ஓகே, இப்போ வந்து இசட்டோட வேல்யூ இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். இசட் ஈக்குவல் டு 38500 77 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இசட் ஈக்குவல் டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு இசட்டோட வேல்யூ வந்து 500. நீங்கள் கால்குலேட்டரில் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த வேல்யூ வந்து 8y. ஏன்னா இங்கே எக்ஸ் வேல்யூ 0, இப்போ 8y ப்ளஸ் 5z ஈக்குவல் டு 18500. அப்போ 8y ப்ளஸ் 5 இன்ட்டு 500, ஏன்னா இசட்டோட வேல்யூ 18500. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், 8y ஈக்குவல் டு இந்த வேல்யூ அப்படியே ஈக்குவல் கண்டு கொண்டு போயிடுங்க. 18500 மைனஸ் 55 வந்து பார்த்திங்கன்னா 25 2500. அப்போ இதிலேருந்து சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கால்குலேட்டரை யூஸ் பண்ணி பாருங்கள் என்ன வேல்யூ வரும். ஓகே, இங்கே பாருங்கள், 18500 2500 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 16000 வரும். அப்போ 8y ஈக்குவல் டு 16000 டிவைட் பை 8 கேன்சல் பண்ணிங்கன்னா ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 2000. நெக்ஸ்ட்டு வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3y ப்ளஸ் இசட் ஈக்குவல் டு 5500 இருக்குது. இப்போ எக்ஸோட இசட்டோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ தெரியும். இதில் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள், மைனஸ் எக்ஸு மைனஸ் ப்ளஸ் 3y ப்ளஸ் இசட் ஈக்குவல் டு 5500 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு இப்போ இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 6000 வருமா, ப்ளஸ் 500 ஈக்குவல் டு மைனஸ் சாரி 5500, இது ப்ளஸ் தான்ப்பா. ஓகே, மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த வேல்யூ ஈக்குவல் கன்னட கொண்டு போயிடுங்க. என்ன வேல்யூ வரும் நமக்கு, என்ன வேல்யூ வரும், 6500 வருமா. இப்போ 5500 கூட ஒரு 6500 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைனஸ் 1000 வருமா. மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அப்போ மைனஸும் மைனஸும் நம்ம ப்ளஸ் ஆகிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1000 வேல்யூ கிடைக்கும். அப்போ நம்ம இதில் என்னென்ன வேல்யூ கிடைச்சிது அப்படின்னு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம ஃபைனலாக ஆன்சர் என்ன எழுதுன்னா, ஹென்ஸ் த ப்ரைஸஸ் பர் யூனிட் ஆஃப் 3 காம்படிட்டிவ்ஸ் ஆர் ருப்பீஸ் 1000, ருப்பீஸ் 2000, ருப்பீஸ் 500 ரெஸ்பெக்டிவ்லி. அவ்வளோதான்ப்பா இதோடய ஆன்சர். இது இந்த எக்ஸசைஸோட நம்ம லாஸ்ட் சம் பார்க்க போகிறோம். 8-1 இப்போ 8-1 பாருங்கள், அன் அமௌண்ட் ஆஃப் ருபீஸ் 5000 இஸ் டு பி டெபாசிட்டட் இன் 3 டிஃப்ரெண்ட் போன்ஸ் பியரிங் 6%, 7% அண்ட் 8% பர் இயர் ரெஸ்பெக்டிவ்லி. டோட்டல் ஆனுவல் இன்கம் இஸ் ருபீஸ் 358. இஃப் த இன்கம் ஃப்ரம் ஃபஸ்ட் 2 இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இஸ் 70 ருபீஸ் மோர் தென் த இன்கம் ஃப்ரம் த தேர்ட் அண்டு தேர்ட் தென் த ஃபைண்ட் த அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஈச் பவுண்ட் ஆஃப் பை ரேங்க் மெத்தட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் கொடுத்துறாங்க, 5000 வந்து பார்த்தோன்னா டெபாசிட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 6%, 7%, 8% பர் இயர் ரெஸ்பெக்டிவ்லி. டோட்டல் ஆனுவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 358 கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு 2 இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 70% மோர் தென் இன்கமில் ஃப்ரம் தேர்ட், அதான் மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ தென் ஃபைண்ட் த அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஈச் பாண்ட் பை ரேங்க் மெத்தடுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் நான் இது பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீஃபாக கிளாஸை பார்த்துக்கலாம்.
இப்போ 8-1 என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெட் த அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஈச் பான் பி ருபீஸ் எக்ஸு ருபீஸ் ஒய் ருபீஸ் இசட் ரெஸ்பெக்டிவ்லின்னு எடுத்துக்கிறோம். கிவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம், எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் இசட் ஈக்குவல் டு 5000 கொடுத்துருக்காங்க. இது ஈக்குவேஷன் நம்பர் 1 எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்தது அதோடைய அதை இன்ட்ரெஸ்ட் 6% அப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ 6/100 எக்ஸ் ப்ளஸ் 7y/100 ப்ளஸ் 8z/100 ஈக்குவல் டு 358. இந்த வேல்யூ நம்ம எடுத்துக்கிட்டோம். இது ஈக்குவேஷன் நம்பர் 2 எடுத்துக்கிட்டோம். ஓகே, அதுக்கடுத்தது இந்த 2 ஈக்குவேஷன்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, 6x/7y ப்ளஸ் 8z ஈக்குவல் டு இந்த 100, ஏன்னா எல்லாத்துலேயும் காமனாக 100 இருக்குது, அதனால் கிராஸ் மல்டி பண்ணிக்கலாம், 3 8 2 0 சேர்ந்துடும், அவ்வளோதான். இது ஈக்குவேஷன் நம்பர், இதை தான் நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 2 எடுத்துக்கலாம். ஓகேவா, இது வேண்டாம், 2 இது தேவையில்லை, இது ஈக்குவேஷன் நம்பர் 2 மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாஸ்லேருந்து நம்ம இதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சம் வந்து இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து ஹோம் ஒர்க் இந்த மாடலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த ஹோம் ஒர்க்காக எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த பாய்ஸ் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிள் பண்ண மாட்டேறீங்க, அதோடைய பின் விளைவு வந்து உங்களுக்கு என்னென்னு தெரியல. திரும்பலாம் பஸ்லேருந்துலாம் நாங்கள் நடத்த போகிறது கிடையாது, புரியுதுங்களா. அதனால் இப்போலேருந்து நீங்கள் கிளாஸை வந்து ஒழுங்காக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபோர்ஸ் பண்ணலைன்னா உங்கள் பேரண்ட்டுங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நான் கால் பண்ணுவேன். ஓகே, தேங்க்யூ.